அது ஒரு மழைக்கால மாலை. முந்திரிப் பருப்போடு முன்னுரையை அசைபோட்டுக் கொண்டிருந்தேன். விழிகள் திறந்திருக்க வினைகள் மூடிக்கொண்டன. காதல் வாழ்வின் சரித்திரம் கண்ணுக்குள் ஓடியது. தார்ச்சாலை தவிர்த்த பேருந்து என்னை தனிமைப்படுத்திவிட்டு தான் மட்டும் ஓடியது. செம்மண் பாதை, சிரித்தோடிய மலர்கள் கூட்டம், சில்லறைச் சிதறலின் நடுவில் சீறிப் பாய்ந்தது மனம். இமைக்க மறக்க வைத்த இளமை திணிப்பு ஒன்று இதயச் சுவர்களில் இடித்து என்னவோ செய்தது. கிராமத்து பாஷையில் சரியான நாட்டுக்கட்டை. பச்சை நிற பட்டுப் பாவாடை சிவப்பு தாவணியுடன் சேராமல் சிரமப்பட்டது, சிரமப்படுத்தியது. சிரிப்பை நிறுத்தினாள், சிந்தையை துரத்தினாள். பட்டணத்தில் காணாத பளபளப்பு பால்மணம் மாறா பவளவாயில் பட்டுத் தெரித்தது. விலாசம் தெரியாமலே வெட்கம் வெளிவந்தது. விலா எலும்புகள் வெகு நாட்கள் கழித்து விரிவு கண்டன. இரட்டைச் சடையில் பூத்த வண்ணத்துப் பூச்சிகள் இளமையின் எண்ணிக்கை 20க்குள் என்றது. தடுமாறிய கால்களை தன்மானம் தட்டி பார்த்தது. சுய நினைவு வந்தபோது சுந்தர நிலவு சுட்டு விரலை ஆட்டி சொல்லாமல் ஓடியது. இலவச இணைப்புகள் இல்லாமல் இருந்ததை இருப்பதாக்கி சிரித்தன. இரும்பு கோட்டைக்குள் ஓட்டை விழுந்தது. ஒடிந்து விழுந்திருந்த உள்ளச்சுவர்களில் ஒட்டடை தட்டி பார்த்தேன். உரசிப்போன தென்றல் உதிரி பாகங்களை உதறி போட்டிருந்தது. உதடுகள் ஒட்ட மறுத்தன. உள் உணர்வுகள் ஒட்டிப்போயின. திரும்பிய திசையெல்லாம் தேவதையின் கொடுசொலி. வந்த வேலை மறந்தேன். சேறு பூசிய வரப்புகள் சீனப் பெருஞ்சுவராயின. காலம் கடந்து கண்ட காட்டாற்று வெள்ளம் மனதுக்குள் மசக்கைத்தனமாய் ஒட்டுப்பட மறுத்தது. சொந்த வீடு அடைந்தபோது சுற்றமும் நட்பும் சுரத்தில்லாமல் போனது. 2 நாள் யுகம். இனியவள் எதிர்பட்டாள். தவிப்பின் விளிம்பில் வெளிப்பட்ட தங்கத் தாமரை தயாரிக்கப்பட்ட தனிமையில் நின்று கண்கள் நிமிர மறுத்தன. கால்கள் மண்ணைக் கீறி மனதைத் தேடின. மங்கையே என்றேன், மயங்கினாள். மல்லிகை தோட்டமே என்றேன், மார்பை மூடிக்கொண்டாள். நலமா என்றேன், நாணத்தை ஆடையாக்கினாள். நிமிர்ந்து பார் என்றேன், நிலை குலைந்தாள். 10 மீட்டர் இடைவெளியில் படபடப்புடன் பல மணி நேரப் பயணம். பரீட்சையில் நான் வென்றேன். முதல் தொடுதல் முந்தானையில் அரங்கேறியது. விரல்களின் நடுக்கத்தை பற்களில் வைத்து பரீட்சித்து பார்த்தாள். விழிகள் மீன்களா என்றேன். வேண்டாம், நான் சைவம் என்றாள். சிரித்தாள். குனிந்து சிதறலை அள்ளினேன். கோலமிட்ட கால் விரல்கள் கூனிக் குறுகின. செல்லமாய் சிகை அலங்காரம் செய்தாள். செய்திகள் செவிக்குள் பாய்ந்தன. உணர்வுகள் உண்மையா என்றால் உண்மை மட்டுமல்ல வன்மையும் என்றேன். வாடிக்கை காதலா என்றால் வஞ்சிக்கொடியே, உன்னை வஞ்சித்தல் நோக்கமல்ல என்றேன். வாஞ்சையுடன் தழுவிக்கொண்டால் வயது வா அருகில் என்றது. நாணம் நகர்ந்து போ என்றது. பலமான யோசனைக்குப் பின் பெண்மையின் பெருமை பிரித்து போட்டது. பெரியவர்களை பார் என்றால் பிறிதொரு நாள் சந்திப்போம் என்றாள். பிரியமானவள் பிரிய மனம் இன்றி பெருமூச்சுடன் சென்றாள். சருகுகளின் சலசலப்பு சத்தியமாய் உடன்படாது. பட்டுப்போன மரங்கள் பழக்கத்தினை பாழாக்கும். பால் பழம் வேண்டும், பஞ்சனை வேண்டும். பரிதவிப்பின் நடுவில் பஞ்சு குவியலுடன் பள்ளிப் பாடம் படிக்க வேண்டும். 10 மாத வெளிப்பாட்டில் பந்தங்கள் உடன்படும். பல நாள் கற்ற பாடம் இது. பறந்தோம், இணைந்தோம். பகலும் இரவானது, இரவும் பகலானது. பசுமை நினைவுகளுடன் பழைய உறவுகள் என்று. பதவி உயர்வுடன் நான். பதியன் இட்ட பயிரின் ஆக்கம் பக்குவமாய் அவள் இடுப்பில். ஆஹா, அற்புதம்தான் இது. இந்தக் கனவு என்றேனும் அரங்கேறுமா?